ஸோ கைஸ் இன்றைக்கி நம்ம ஒரு குக்கிங் வீடியோ தான், அதாவது கிரில் சிக்கனை பண்ண போகிறோம். ரொம்பவுமே சூப்பராக. ஸோ கிரில் சிக்கன் யாருக்கு தான் பிடிக்காது, எல்லாருக்குமே பிடிக்கும். நம்மளில் எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரேட்டான ஒரு விஷயம் அப்படின்னா நான்வெஜ்ஜில் எனக்கு பர்சனலாக சிக்கன் ரொம்ப பிடிக்கும். ஸோ நம்ம இன்றைக்கி பண்ண போகிறது கிரில் சிக்கனை ஃபுல்லாகவே கிரில் பண்ண போகிறோம். ஸோ நேராக வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். Hours later. ஸோ கைஸ் நானும் ஒரு வாய் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். நல்லாவே வந்து ப்ரோ எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? வெந்துடுச்சா? கரெக்டாக இருக்கா? மிக்சிங் எல்லாம் சூப்பர். எல்லாம் ஸோ கைஸ் நானும் இருங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். நல்லா வெந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாருமே கிரில் சிக்கன் பண்ணது பார்த்துருப்பீங்க, எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்பவுமே உண்மையாக டேஸ்ட்டாக இருந்தது. உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். உங்களோட விருப்பம். லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் இதெல்லாம் பண்ணுங்கள். மேலும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களுக்காக காத்திருக்கு. ஸோ இணைந்திருங்க.